இப்போ 3 ரோசஸ்ன்னு சொல்லி விளம்பரம் பார்க்குறீங்க. அவன் சொல்கிற 3 ரோசஸ்னால் ஃபஸ்ட்டு அரும்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரும்பு தான் ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து, இது குவாலிட்டியாகவும் வரும். நாங்கள் இப்போது வெக்கேஷனுக்காக தேனி வந்திருக்கோம். ஸோ தேனியிலேருந்து பக்கத்தில் இருக்கிற மேகமலைன்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். நாங்கள் வேனில் போயிருந்தோம். நீங்கள் பைக்கில் போனீங்கன்னா இன்னுமே டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். ஹில் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது. இதை தாண்டி தான் உங்களால் போக முடியும். அவங்க காரில் என்னெல்லாம் திங்ஸ் இருக்குன்னு செக் பண்ணின அப்புறம் தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே ஸ்டே பண்ணுறதுக்கு 2 ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஒன்று தமிழன் ஹோம் ஸ்டே, இன்னொன்று கவர்மெண்ட்டோட கெஸ்ட் ஹவுஸ். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கூட இங்கே இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு பஸ்ஸு கிடையாது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வெக்கேஷன் போகணும்னு நினச்சிங்கன்னா மேகமலை உங்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸ். மேகமலைன்னு சொல்கிறதா இல்லை மேக அலைன்னு சொல்கிறதா, பேருக்கேற்ற மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக மேகம் படர்ந்துருக்கு. இந்த பேரெல்லாம் யார் வைக்கிறாங்க? வெல்கம் பேக் டு ராஜ்கோல் சோன். இப்போ நாம் மேகமலைக்கு வந்திருக்கோம். டூரை பற்றி பார்ப்போம் வாங்க. Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out.
அடங்கே நீ சினுங்கிட அணைக்கவா நெருங்காமல் தொலைவேனில் நடிக்கவா விழிரெண்டும் கழுகாக விழுங்கிடவா விரைந்தேவா Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless. எல்லாரும் உட்காந்தாச்சுன்னா இந்த மாதிரி இந்த பட்டன் லாக்கி போட்டுக்கோங்க. மேம் நீங்க இல்ல மேடம் கண்ணாடி இயற்கை காத்து வாங்குங்க. ஆமா நீங்க ஆகஸ்ட் மாசம் வந்தீங்கன்னா அந்த கரையில இருந்து இந்த கரை வரைக்கும் தண்ணி போட்டாரு. இப்போ வந்து தண்ணி ஃபுல்லா ட்ரை. இது மணல் பாங்கான ஆறுன்றதுனால மணல் ஆறுன்னு பேர் இதுக்கு. நம்ம ப்ரூஃப் பண்ண 3 ரோசஸ் அவங்க உருவாக்குனது தான் இது. மொத்தம் 90 வருஷம் லீஸுங்க மேடம். 50 வருஷம் வந்து அவங்க வந்து இதை ஆண்டுட்டு 40 வருஷத்தை வந்து 20 வருஷம் இந்துஸ்தான் லிவர் கையிலையும் மீதி இருக்கிற 20 வருஷம் வந்துட்டு நம்ம இப்போ இருக்கிற உட்பிரியர் சசிகலா பினாமி கையில் இருக்குது. இப்போ இது லாஸ்ட்டில் நம்ம வீடு யானைகளுக்கு சிறுத்தைகளுக்குலாம் நம்ம வீடு தான் ஜங்ஷன். நீங்கள் ஒரு 6:30 மணிக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா எல்லா மிருகத்தையும் நேராக பார்க்கலாம். எல்லாம் வீட்டு வாசல்லே வரும். ஆமாம் நீங்கள் கீழே நாங்கள் அதை ஒன்றும் பண்ண மாட்டோம். அதனால அது எங்களை ஒன்றும் பண்ணாது. நீங்கள் அதை ஏதாவது பண்ணீங்கன்னா தான் அது உங்களை ஏதாவது பண்ணும். இந்த வரும்போது நம்ம வீட்டுக்கு போயிட்டு போகலாம். தேனிக்காரவங்கள வர ஆயிட்டீங்க. அப்படியா நீ நான் இன்னைக்கு பார்க்கல. போன வாரம் எல்லா ஜாதிக்காரங்களும் ஒன்றா தான் கும்பிடணும். ஆமாம் பூரா நம்ம தக்குன்னு எடுக்கிறவங்க தான் அதிகம். இதெல்லாம் பழைய தோட்டங்கம்மா. எல்லா வெஜிடபிள்ஸும் இருந்த இடங்கம்மா. மிருகங்கள் தோட்டத்தெல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு மானை கிளையாட உள்ள பழங்களை சாப்பிட வருது. அதை அடிக்கிறதுக்கு சிறுத்தை புலி உள்ளே வருது. சிறுத்தை புலி வரும்போது யானைகளும் உள்ளே வருது. இதெல்லாம் பூரா தோட்டமாக இருந்தது தான். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே கொடைக்கானல் என்னென்ன விளையுதோ எல்லாம் வருங்கம்மா. அக்கா எங்கே போகிறீங்க? ஃபார்மசிஸ்ட் கோட்ரஸு, இதெல்லாம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் கோட்ரஸு, இதெல்லாம் ஒர்க்கர்ஸ் கோட்ரஸு. கம்பெனி வந்து தனித்தனியாக அந்த மாதிரி கட்டி கொடுத்துரும் எல்லாத்துக்கும்.
சரிங்கண்ணா. இங்கே முடியாத கேஸை இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் டாக்டர் இருப்பாங்க, அங்கே கொண்டு போயிடுவாங்க ஆம்புலன்ஸில். வெள்ளைக்காரன் வந்து நம்ம வீட்டில் மசால் பொடி அரைக்கிறோம் இல்லையா, கோதுமை அரைக்கிறோம் இல்லையா, அதுக்கு கூட அவன் கட்டி கொடுத்துருக்கான் அந்த காலத்தில். இந்த ஒரு ரோடு தெரியுது பாருங்கள் உள்ள மேலே, அந்த ரோடு தான் ஜெய்பீமில் வந்து மார்க்கெட்டு. அந்த பாப்பாவுக்கு வந்து ஸ்கார்ப்பு செப்பல்லாம் வாங்கி கொடுக்குற இடம் எல்லாமே இந்த இடம் தான். வாங்க போயிட்டு வரேங்க சார். போயிட்டு நம்ம தேனிக்காரவங்க தான். ஆமாம், இது வந்து பழைய டீ ஃபேக்ட்ரிமா. இதான் வெள்ளைக்காரங்க அது வந்து டைரக்டர் ஜெய்பீம் போட டைரக்டர் தங்கின இடம். இந்த பெரிய பங்களா இருக்குல்ல, இது சூர்யா தங்கின இடம். அதுக்கு மேலே மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தெரியும், பங்களா தெரியும். அது அந்த ஹீரோயின் 2 பேரும் அந்த பாப்பாவும் தங்கின இடம். அவங்களுக்குள்ள டிரைவரு பிஏ எல்லாருக்கும் இங்கே தனியாக வீடு. ஆமாம், அந்த பாப்பா கூட கடைசியில் பேப்பர் படிக்கல, புக்கு கால் மேலே கால் போட்டு, அது வந்து அந்த பங்களா தான். ஒரு ஆளுக்கு வந்து 3800 ரூபாம்மா, 3 நேரம் சாப்பாடெல்லாம் சேர்த்து, புத்தகம் தச்செல்லாம் சேர்த்து. உங்களுக்குன்னு தனியாக மேனேஜர் பொட்லர் எல்லாமே இருப்பாங்க. கேம்பஸுக்கு வெளியில் தான் எல்லாருமே. உள்ளே வந்து மேனேஜர் மட்டும்தான் அவங்கள்ட்ட வந்து பேசுவார். சாப்பாடு நீங்கள் ரூமில் இருக்கும்போதே தனியாக டைனிங் ஹாலில் எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க, நம்ம தான் சாப்பிட்டுக்கணும் எடுத்து. அந்த மாதிரி நீட்டாக இருக்கும் வெள்ளைக்காரவங்களோட இது மாதிரி. இது வந்து ஆளுகளுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற இடம். இங்கே காலையில் வந்து அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு போகணும். லேடிஸ் மட்டும் அவங்க ஒரு ஏரியாவில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த பேலன்ஸ் ஏரியாவை வந்து அவங்க திரும்ப வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சாப்பாடு ஏதாவது சிந்துச்சுன்னா சொல்லிடுங்க, வண்டி நிறுத்திடலாம். மேலே மலையில் ஏறிட்டு சாப்பிட்றீங்களா, ஏறுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போகிறீங்களா? எது நல்லா இருக்குமோ நீங்கள் உங்களுக்கு தான். நீங்கள் ரொம்ப பசியோடு இருந்தீங்கன்னா போகிற வழியில் சாப்பிட்டுட்டு போயிடலாம். இல்லைம்மா, கொஞ்சம் தூரம் தான். உங்களை டைமிங் கொண்டு வந்து நானும் இங்கே விடணும்ல. இங்கே ஒரு மக்னா யானைன்னு சொல்லி ஒரு யானை இருக்கு. அந்த மக்னா யானை இங்கே ஆளுகளை வந்து கொல்லுது. அதாவது வீட்டில் வந்து கதவை தட்டுறது, வேலைக்கு போகிறவங்கள சத்தம் இல்லாமல் பின்னாடி வீட்டில் வந்து குத்தி தூக்குறது. அது இப்போ கேரளா பக்கம் அதை விரட்டி விட்டுருக்காங்க. இந்த தண்ணி தொட்டி வந்து வெள்ளைக்காரவங்க வந்து யானைகளுக்கு வேண்டி கட்டி விட்ட தொட்டி அந்த காலத்தில். இதெல்லாம் வெள்ளைக்காரவங்க காலத்தில், இப்போ இல்லை. இப்போ நம்ம பசங்க என்ன செய்கிறாங்க, ஸ்டைலாக பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு யானையை கள்ளக்குண்டி எறிகிறாங்க. கள்ளக்குண்டி எரிஞ்சால் அந்த யானை வந்து பகலில் இங்கே வர மாட்டேங்குது, நைட்டில் தான் வருது. அதனால் இப்போ இங்கே இருக்க மக்கள் வந்து இந்த எஸ்டேட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா யானை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே நின்றுக்கிட்டு ஆளுங்க இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அவங்கள எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் அது பாட்டுக்கு இருக்கும். இப்போ இந்த பசங்க வந்து கள்ளக்குண்டி யானை எறிகிறதுனால பகலில் வர்றதுல ரொம்ப கோவமாகி எங்களை விரட்ட ஆரம்பிக்குது. நீங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் இப்போ யானை இந்த மாதிரி பாதையில் தான் வரும், இந்த செடிக்குள்ளே வராது. அது இறங்கி அதால் சகதியில் சிக்கிடுச்சு. அதனால் அங்கேயும் விட மாட்டேங்கிறோம். யாருமே குளிக்க வேண்டாம், நீங்கள் வரவே வேண்டாம்னு தான் சொல்கிறோம். டேமுக்கு பக்கத்துலேயே வராதிங்க. ஏன்னா இங்கே இருக்க தண்ணி வந்து டென்சிட்டி கூடுதல்மா. 3 நாளில் வெளியில் வர்ற பாடி 5 நாள் ஆகுது. இந்த வீட்டுக்காரவங்க பாவம் உட்காந்து, அந்த பிசி வீட்டுக்கார பிள்ளைலாம் 6 மாத குழந்தையோட வந்து 3 நாள் உட்காந்துருக்கு, பாடி வரல வெளியில். கஷ்டம் போட்டு நாங்களும் எவ்வளவோ உள்ளே இறங்கி ஃபயர் சர்வீஸ்லாம் வந்து செயின் போட்டு தூக்கி பார்க்குறோம், ஆள் வரல. உள்ள சகதிக்குள்ள அமைக்கிறோம்மா. சகதி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி. இங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பொருளை வச்சோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அவர் 10 நாள் ஆனாலும் அவர் உடம்புல ஒரு கீரல் கூட விழுகாது, அப்படியே வருவார் வெளியில். அந்தளவுக்கு தண்ணி வந்து. இப்போ மீன் வந்து இங்கே வந்து மனுஷன் இதெல்லாம் சாப்பிடாது. இதில் இருக்கிறது வெள்ளைக்காரவங்க கொண்டு வந்திருக்க கோல்டன் ஃபிஷ்ஷு, இங்கிலாண்டுக்குள்ள மீன் குஞ்சு, அது மட்டும்தான் இருக்குது. அது இந்த மாதிரி நம்மள மாதிரி மனுஷாக்கறியெல்லாம் சாப்பிடாது. டனல் ஓப்பன் ஆகி போயிட்டு இருக்குது. அங்கே போய் அதுலேருந்து இந்த பூமிக்கடியில் 7 கிலோமீட்டர் டனல் கீழே போய் கீழே கரண்ட் எடுத்து மேலே வரும். அதுதான் இந்த மக்களுக்கு. எங்களுக்கு காட்டுக்கு உள்ளேருந்து வரும்மா, 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்குள்ளேருந்து வரும்.
4 அடி 5 அடி பைப் லைன் தோண்டி உள்ளே புதைச்சிருவோம்மா. காட்டுக்குள்ளே 2 மலைக்கு குறுக்க தண்ணி டேங்க் கட்டி அந்தந்த ஊருக்கு தண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் ஊருக்குள்ள ஏதாவது தண்ணி வரலன்னு பார்த்தா கரெக்டாக அந்த ஜாயிண்டில் யானை உடைச்சி அங்கே மேலே தண்ணி குடிச்சிட்டு அவ்வளோ 4 அடி மண்ணை தோண்டிடும் வெயில் நேரத்தில். இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணது தான். இந்த மாதிரி போட்டு போயிட்டாங்க. யார் இது? எத்தனை பேர் மேலே? அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு. நேஷனல் டைகரோட ரிசர்வ்டு ஏரியா அந்த பக்கம். இங்கிட்ட லெப்பேடு சீட்டால இந்த ஏரியா. இதில் வந்து பார்த்து நாங்கள் மஷ்ரூம் பிரியாணி, காலிஃப்ளவர் சில்லி, தயிர் சாதம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். லேக் வியூ பார்த்துட்டு எங்கள் லஞ்ச் வந்து முடிச்சிட்டோம். கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் எண்ணத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. ஒரு மழை வந்துருச்சுன்னா எல்லாம் தட்டெல்லாம் தூக்கிட்டு நம்ம வண்டிக்குள்ள தான் ஓடியாரணும். ஏன்னா இந்திரா காந்தி அம்மா வந்து ஒரு தடவை வந்து அவங்க வந்து இங்கே ஐஎன்டிஎஸ் யூனியன் ஆரம்பிக்கிறதுக்காண்டி வந்தவங்க. அவங்களுக்காண்டி அமைச்சர் வெளிப்படுத்தார். இந்த மரங்கள்லாம் 70 வருஷம் 80 வருஷம் மரம். நான் பெரும்பாலும் நம்மளுடைய கெஸ்ட்டுக்கு இங்கே தான் சாப்பாடு கொடுப்பேன். வெயில் நேரம் இங்கே தான் சாப்பிடுவாங்க உட்காந்து. இதுலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்ரு இரவங்கல்லார்னு ஒரு எஸ்டேட்டு டெட் எண்டு. இதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு மகாராஜா மேட்டு டெட் எண்டு. மேலே இருக்க லைட் கிரீன் மட்டும்தான் வெட்டி எடுக்கணும். இது வந்து சாதாரண ஒரு ரோஸ் கட்டிங்ஸ் மாதிரி ஒரு சின்ன குச்சி. இந்த வர்ற வண்டி வந்து எங்கள் அண்ணன் வண்டி. அந்த செந்தில் ஹோட்டல் சொல்லி கடை இருக்குல்ல, அது ஓனர் வண்டி. அண்ணனோட ஒய்ஃப் இங்கே டிஎம்கே சேர்மன். இதில் நேராக மேலே ஏறி வந்து அந்த ரோட்டுக்கிட்ட கரெக்டாக மறைச்சு நிற்கிது சார். நான் அந்த பாதையிலேருந்து அங்கிட்டிருந்து இந்த பக்கமாக வர்றேன். கருப்பு உருவத்தை பார்த்தோன்னே நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். ஆனால் அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டு ஒரு 2 ஸ்டெப் அடிக்கும். மேலே அந்த மரத்துலேருந்து அந்த லாஸ்ட் மரம் உள்ள வெளிச்சம் தெரியுதுலம்மா, அங்கே போய் அதுலேருந்து கீழே பார்ப்பீங்க ஏரியா. அதுலேருந்து மேலே நடந்து போய் அந்த அந்த லாஸ்ட் அந்த மரத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஓணுமா. அந்த லாஸ்ட் மரம் தெரியுது பாருங்க, அதுலேருந்து கீழே.
சின்ன முத்தம் மீதம் இருக்கு. தீபம் மறைந்த பின்னும் பூமி இரண்டு பின்னும் கண்ணில் வெளிச்சம் இருக்கு. வானம் பொழிந்த பின்னும் பூமி நனைந்த பின்னும் சாரல் சரசம் இருக்கு. காமம் கலைந்த பின்னும் கண்கள் கடந்த பின்னும் காதல் மலர்ந்து கிடக்கு. பார்வை பார்த்தால் போதும் நான் அழகு போனேன் காற்றில் மழை போலே. கண்மணி சொல்ல நீ கொஞ்சம் அழகு மகன் முன்னே வடிவேன். Girl, you know I want your love. Your love wasn't made for somebody like me. Come and now follow my lead. I may be crazy, don't mind me. Say boy, let's not talk too much. Grab on my waist and another that body on me. Come and now follow my lead. Come and now follow my lead. I'm in love with the shape of you. We push and pull like a magnet. All of my heart is falling too. I'm in love with your body. Last night you were in my room. Now I bet she smell like you. Every discovering something brand new. I'm in love with your body. போதும் நான் பறந்து போனேன் காற்றில் மழை போலே. கண்மணி சொல்ல நீ கொஞ்சம் பறந்து வந்து உன்னில் வடிவேன். நான் உன்னை பார்க்கத்தான் மறைஞ்சு வந்தேன் உன்னில் நிழல் போலே. கண்மணி சொல்ல நீ கொஞ்சம் கதல சொல்ல நீ.
நான் வரமாமா. தள்ளிக்கோங்கம்மா. அதிசயமா சசியை கூப்பிடுறாங்கம்மா. நானே பாப்பா. ஓட்டு கார் ஓட்டு பாப்பா. அக்கா வந்துறேன். சசி வரட்டுமா? பாப்பா மட்டும் தான் போவியா? அம்மா வரட்டா? யார வண்டியில ஏத்துக்குவீங்க? சென்னை போலாமா? போவோம். என்ன ஸ்டைலா போஸ் கொடுக்குது. சென்னை போலாமா? கோயம்புத்தூர் தான் போகணும். சரியா? ஆச்சு திரும்பி பாரு. அங்க மாமா பாரு. சீஸ் நம்ம சீஸ் இங்க பாரு. சீஸ் டேய் அங்க பாரு. மாமா பாரு. மாமா என்ன வச்சிருக்காங்க பாரு. அங்க பாரு. தலை வேற ஆடிக்கிறாங்க. ஆயா சீஸ் இந்த பாப்பாக்கு. வந்து ஆலை மோதியது ஆஹா என்ன சுகமோ பிஞ்சு பொன் விறகு நெஞ்சை தீண்டியது ஆஹா என்ன இதமோ சித்தம் கிளுகிழுக்க ரத்தம் துடிக்க மொத்தம் 100 விதமோ அச்சம் நாங்கள் ஆலை காய்ந்தவுடன் ஐயோ தெய்வ பதமோ உன் பார்வை பார்த்தால் போதும் நான் அழக போனேன் காற்று கண்மணி சொல்ல நீ கொஞ்சம் Your love was handmade for somebody like me. Come and now follow my lead. I may be crazy, don't mind me. Say boy, let's not talk too much. Grab on my waist and put that body on me. Come and now follow my lead. Come and now follow my lead. I'm in love with the shape of you. We push and pull like a magnet. சொல்லிக் கொடுத்த பின்னும் அள்ளி கொடுத்த பின்னும் முத்தம் மீதம் இருக்கு தீபம் மறைந்த பின்னும் பூமி 2 பின்னும் கண்ணில் வெளிச்சம் இருக்கு வானம் பொழிந்த பின்னும் பூமி நனைந்த பின்னும் சரசம் இருக்கு காமம் கலைந்த பின்னும் கண்கள் கடந்த பின்னும் காதல் மலர்ந்து கிடக்கு பார்வை பார்த்தால் போதும் நான் அழக போனேன் காற்று கண்மணி சொல்ல நீ கொஞ்சம் Your love was handmade for somebody like me. Come and now follow my lead. I may be crazy, don't mind me. Say boy, let's not talk too much. Grab on my waist and another that body on me. Come and now. That's all for today guys. I hope you like today's video. உங்களோட ட்ரிப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மேகமலையையும் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.